Hi friends, today my recipe is chicken kolambu. First, we will see the making process steps. First, to preheat the vessel. 3/4 கிலோ சிக்கன் இப்போ நீங்கள் வந்து நல்ல அந்த வெசலை வந்து ப்ரீஹீட் நல்லா பண்ணிடணும். பண்ணிவிட்டு அதில் போட்டுட்டு ஒரு ஏர்டைட் பொசிஷனில் நீங்கள் லிட்டை க்ளோஸ் பண்ணி அது கொஞ்சம் அந்த சிக்கன்லேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர்ற முடிய நாம் வெயிட் பண்ணணும். Now we will see the used ingredients. Small onion, garlic, ginger garlic, டொமேட்டோவில் வந்து மீடியம் சைஸ் வந்து 2 எடுத்துருக்கிறேன். அடுத்து தாளுதும் ஃபைனலாக வந்து நீங்கள் பெருஞ்சீரகம் போட்டு அந்த மாதிரி ஸ்பைசஸில் ஒன்று எடுத்து நீங்கள் தாளுதத்திலே தாளித்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான். மிக்சியில் வந்து கிரைண்ட் பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்மால் ஆனியன், ஜிஞ்சர் கார்லிக் இதோடு சேர்த்து நீங்கள் சீரகம் வந்து நீங்கள் இந்த மாதிரி அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு வந்து சீரகம் எப்பயுமே நல்லா சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிருவோம். இப்போ சிக்கனில் வந்து நல்லா ப்ரீஹீட் பண்ணி சிக்கன் போட்டு இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர்ற ஸ்டேஜில் வந்து நீங்கள் தேவையான வெங்காயம், வெள்ளைப்பூடு, சீரகம், இஞ்சி இதை அரைச்ச கலவையை வந்து இதில் போட்டுடுறோம். மஞ்சப்பொடி போட்டு ஒரு மிக்சிங் கொடுத்து வேக வைங்க. திரும்பியும் வந்து கொஞ்சம் ஸ்லைட்டாக பாயில் பண்ணிக்கோங்க. நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ இதில் வந்து தக்காளி போட்டுருங்க. இந்த ஸ்டேஜ்லேயே வந்து தக்காளி போட்டுருங்க. இது நல்லா பாயில் ஆகட்டும், அது முடிய நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ லிட்டை ஏர்டைட் பொசிஷனில் க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. கொஞ்சம் நேரம் வந்து அது பாயில் ஆகிற முடிய நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ நல்லா பாயில் ஆகிட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து மல்லிப்பொடி வந்து இதுக்கு போடணும். சிக்கன் குழம்புக்கு மல்லிப்பொடி வந்து கொஞ்சம் அதிகம் போட்டுக்கலாம். ஒரு மிக்சிங் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து சில்லி பவுடர் போட்டுக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இன்னும் கொஞ்சம் வந்து சிக்கன் நல்லா வேகணும், தக்காளியெல்லாம் நல்லா வேகணும். அதனால் நாம் வந்து லிட்டை க்ளோஸ் பண்ணி வெயிட் பண்ணுவோம். இப்போ சிக்கன் வந்து நல்லா வெந்துட்டு வருது. இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் ஃபைனலாக பெருஞ்சீரகம் லேசாக நுணுக்கி அம்மியில் நுணுக்கி போட்டுட்டு தாளிதத்தில் ஸ்லைட்டாக வந்து பெருஞ்சீரகம் ஸ்பைசஸில் ஒரு நம்பர்ஸ் வச்சு வெங்காயம், கடுகு, வெங்காயம், கருவேப்பிலை போட்டு தாளித்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து பெருஞ்சீரகம் ராவா நுணுக்கி போட்டுருங்க. Now we will see the தாளுதம் மெத்தட்ஸ். ஃபஸ்ட்டு வந்து ஆயில் ஊற்றிட்டு கடுகு, சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து நீங்கள் அந்த நுணுக்கின மிளகு, சின்ன சீரகம், அதோடு வந்து பெருஞ்சீரகம் கொஞ்சம் போட்டுக்கிட்டு அதை வந்து முழுசாகவே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த ஸ்பைசஸில் வந்து ஒவ்வொரு நம்பர்ஸ் போட்டுக்கோங்க. ஃபைனலாக கறி லீஃப் போட்டுட்டு தாளித்து ஊற்றிடுங்க. இப்போ சிக்கன் வந்து நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இட்ஸ் ரெடி ஃபார் சிக்கன். இதில் ஃபைனலாக நீங்கள் வந்து தாளிதத்தை ஊற்றிட்டு சுவையாக சாப்பிட்லாம்.